இப்போ நம்ம வந்து தேங்காய் சாதம் செய்ய போகிறோம். தேங்காய் சாதம் செய்கிறதுக்கு பாட்டை ஃபஸ்ட்டு ஃப்ரீ ஹீட் பண்ணிக்கலாம். ஃப்ரீ ஹீட் பண்ணுறதுக்கு வந்து நம்ம அடுப்பை வந்து ஃபுல் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். ஃபுல் ஃப்ளேமில் வச்சுட்டு ஹீட்டிங் சிம்பிள் வரட்டும். ஸோ நம்ம வந்து ஃபஸ்ட்டே வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெயை வந்து கொஞ்சமாக ஊற்றணும். இந்த பாத்திரத்தை பொறுத்தவரையும் நம்ம எண்ணெய் ஊற்றாமையும் செய்யலாம். நல்லா கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கிறேன். ஊற்றி நான் மூடி வச்சிடுறேன். ஃப்ரீ ஹீட்டிங் சிம்பிள் வரட்டும். பாருங்கள், இப்போ ஃப்ரீ ஹீட்டிங் சிம்பிள் வந்துருச்சு. இப்போ அடுப்பு சிம் பண்ணிட்டேன். இப்போ நம்ம தாளிப்பு தேவையானது எல்லாத்தையும் போட்டுக்கலாம். என்னென்ன போடுறோம் அப்படின்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து கடலப்பருப்பு போட்டதுக்கப்புறம் 2 வரமிளகாய்க்கு அப்புறம் பூண்டு. நான் வந்து பூண்டை வந்து தட்டி வச்சுருக்கிறேன். ஸோ அந்த பூண்டை வந்து நம்ம போடலாம். ஒரு 5 பல் பூண்டை வந்து தட்டி வச்சுருக்கேன். அடுத்து வந்து ஒரு 2 பச்சை மிளகாய் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அந்த பச்சை மிளகாயை போட்டுக்கலாம். அப்புறம் கருவேப்பிலை வந்து கழுவி வச்சுருக்கேன். எல்லாத்தையும் ஜஸ்ட்டு சும்மா லைட்டாக ரெடி பண்ணி வச்சுக்கலாம். போதும் பண்ணி வச்சுக்கோங்க. மூடி வச்சிடலாம். பாருங்கள், நல்லா எல்லாமே கடலப்பருப்பு எல்லாம் வந்துருச்சு. இப்போ தேங்காய் நம்ம போட்டுக்கலாம். நான் வந்து ஒரு 1.5 கப் தேங்காய் எடுத்து வச்சுருக்கிறேன். தேங்காயை போட்டு தேங்காய் வந்து கொஞ்சம் நல்லா அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா இது பண்ணிக்கோங்க. அப்போ தான் தேங்காய் சாதம் வந்து கெட்டு போகாது. ஆக்சுவலாக தேங்காய் சாதம்னாலே சீக்கிரம் தேங்காய் நல்லா இதாயிரும் இல்லையா, அதனால். இப்போ நான் வந்து இதில் வந்து அரை அளவுக்கு தான் உப்பு போடுறேன். நம்ம சாதம் போட்டு கிளறும் போது உப்பு தேவையான அளவு போட்டுக்கலாம். கொஞ்சமாக உப்பு போட்டிருக்கேன். உப்பு போட்டு இப்போ நல்லா கிளறி விடலாம். அந்த தேங்காயோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு. இப்போ அந்த தேங்காயோட ஈரத்தன்மை போனோன்னா சாதத்தை போட்டு கொஞ்சம் உப்பும் சேர்த்துட்டு இப்போ நம்ம நல்லா கிளறி விடலாம். இதுக்கு முன்னாடி சாதத்தை வந்து வடித்து ஆற வச்சு வச்சுக்கோங்க. பாருங்கள், நல்லா இப்போ உதிரியாக தேங்காய் சாதம் வந்துருச்சு. நல்லா சுவையான தேங்காய் சாதம் ரெடி. நான் தொட்டுக்க கத்திரிக்காய்,